Hi friends, Assalamu alaikum. Welcome to Farani's kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நாங்க இன்னைக்கு Farani's kitchenல ஈஸியா கங்குன் கீரை உண்டு என்ன போடுற எப்படின்றத பாப்போம். ஃபர்ஸ்ட்டுக்கு எங்கடது கங்குன் கீரையை செஞ்சு கொள்றதுக்கு நான் இன்னைக்கு கட்டர் கொச்சிக்காய் எடுத்து வைக்கிறேன். உப்பு, மாசித்தூள், வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, garlic, ரம்ப, கங்குன் கீரை இவ்வளோ தான் நான் இன்றைக்கு எடுத்துக்கிறேன். வாங்க இந்த கீரை எப்படி என்ன போடுறேன்னு பார்க்குறதோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ காட்டு மிஸ் ஆகின இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் அவங்களுக்கு உடனே பார்த்துக்கொள்ள எளிமாவும். ஃபஸ்ட்டுக்கு எங்களது கங்குன் கீரை என்ன போடுறதுக்கு தேவையானாலோ சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுக்கிறேன். அதுக்கே 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் மாசியம் போட்டு அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு 4 பீக் பெரிய வெங்காயம் எடுத்து அதுக்கும் நல்லா தட்டி அதையும் இதில் போட்டுக்கொள்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சமும் போட்டுக்கொள்ளணும். ரம்ப 2 தூணும் போட்டுக்கொள்கிறேன். எல்லாத்தையும் போட்டு இதுக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். வெங்காயம் ஒரு காய் எடுத்து அதை நல்லா மெல்லிசாக வெட்டிட்டு அதையும் நான் இதிலே போட்டு சோட்டை பண்ணிக்கொள்ள போகிறேன். வெங்காயம்க்கும் லைட்டாக சோட்டையாகிக்கொண்டு வரப்போக்கில் அதுக்கு நான் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இதுக்கே கட்டர் கொச்சிக்காய் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் உங்களோட காரத்தை பொறுத்து கொச்சிக்காய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி வெங்காயம்க்கும் லைட்டாக ஃப்ரை ஆகி சோட்டையாகி கொண்டு வரப்போக்கில் இதுக்கே நான் கங்குன் ஒரு கெட்டு எடுத்து அதை சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்படி அவங்களையும் பார்த்தா விலங்குதாய்க்கும் கங்குன் கீரையை நல்லா பிச்சு கழுவி எடுத்துட்டு இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது சின்னதாகவே கட் பண்ணணுமே இல்லை, அவங்களையும் பெருசாக கட் பண்ணினா ஓகேன்னு நினைக்கிதுண்டா நீங்கள் பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எங்கள் ரோட்டில் இப்படி சின்னதாக கட் பண்ணால் தான் தின்ன விருப்பம் பிள்ளைகள், அதனால நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது உங்களோட விருப்பத்தை பொறுத்து அவங்களையும் செஞ்சு கொள்ளையிலும். கங்குன் கீரையும் போட்டு இது கொஞ்சம் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். கங்குன் கீரையும் போட்டு இது கொஞ்சம் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி 4-5 நிமிஷம் குக் பண்ணி எடுக்க போகிறேன். எனக்கு கங்குன் கீரை கொஞ்சம் வசங்கி வரும் வரைக்கும். இப்போ உங்களுக்கே பார்த்தா விலங்குதாய்க்கும் கீரைக்கும் நல்லா வசைங்கன்னு வந்திக்குது. நான் இப்போ இதுக்கு தக்காளி ஒரு காய் எடுத்து சின்னதாக கட் பண்ணி அதையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ள போகிறேன். தக்காளியெல்லாம் போட்டு ஒரு 2-3 நிமிஷம் குக் பண்ணிக்கொள்ளணும். கீரையோட தக்காளி நல்லா மிக்ஸ் ஆகி தக்காளியெல்லாம் வசங்கி வரும் வரைக்கும். இப்போ என் தக்காளியெல்லாம் நல்லா வசைங்கன்னு வந்திக்குது. நான் இப்போ இந்த கீரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கொள்ள போகிறேன். இது நாங்கள் இன்றைக்கி ஃபரானிஸ் கிச்சனில் செஞ்சு கொண்ட கங்குன் கீரை ரெசிபி. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா டேஸ்ட்டான ரெசிபி உண்டு. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு சொல்லுங்கள். எங்களோட கங்குன் கீரை ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுண்டா எங்களோட ஃபரானிஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். அதோட உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி இன்னும் புதிய ரெசிபி தெரிஞ்சுக்கொள்கிறதுக்கு எங்களோட ஃபரானிஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட சைடில் வர பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் போடுற அடுத்தடுத்த புதிய ரெசிபி உடனுக்குடனே பார்த்துக்கொள்கிறதுக்கு எளிமாகும். இது மாதிரி இன்னும் ஒரு புதிய ரெசிபி ஒன்று எடுத்துகிட்டு வரும் வரைக்கும் see you next video and thanks for watching.